சென்னையோட நில அமைப்பை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். சென்னை ஒரு கடற்கரை நகரம். பருவமழை காலங்கள்ல பெருமழையும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமும் புயலும் உருவாகிறது ரொம்ப இயல்பு. இது சென்னைக்கு மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிற எல்லா கடலோர நகரங்களுக்கும் இதுதான் நிலைமை. சென்னையோட வரலாறு முழுக்க புயலும் வெள்ளமும் வந்துகிட்டே தான் இருந்திருக்கு. 1943 இந்த கிரேட் மெட்ராஸ் ஃப்ளட் வந்து மொத்த மெட்ராஸையும் மூழ்கடிச்சது. சிந்தாதிரிப்பேட்டை, சூளமேடு, பெரம்பூர் உள்ளிட்ட இடங்கள்ல வாழ்ந்த மக்கள் ரிப்பன் பில்டிங்ல தங்க வைக்கப்பட்டாங்க. அது 2ஆம் உலகப் போர் சமயம் வேற. அந்த பாதிப்புல இருந்து மெட்ராஸ் மீண்டு வரவே மாதங்கள் ஆனது. அதுக்கு பிறகு 1976, 1985, 2002, 2005, 2015ன்னு வரிசையா மழை, புயல், வெள்ளம்னு இந்த நகரம் ஒவ்வொரு முறையும் மூழ்கும். இது ஏதோ சென்னைக்கு மட்டுமே ஏற்பட்ட சாபம் கிடையாது. அமெரிக்கா கூட வருஷம் புயல்ல பாதிக்கப்படுது. அதனாலதான் அதுக்கு பேரு இயற்கை பேரிடர்னு சொல்லியிருக்காங்க. 2015ல பெருமழை பெஞ்சு பெரிய வெள்ளம் வந்துச்சு. அப்ப அந்த வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவங்க தான் இப்ப இந்த வெள்ளத்திலயும் பாதிக்கப்பட்டு இருக்கோம். அதுல இருந்து மீண்டு வெளியே வர எவ்வளவு காலமாச்சுன்னு நம்ம மனசாட்சிக்கே தெரியும். நாம கழுத்தளவு வெள்ளத்துல நின்னப்ப ஹெலிகாப்டர்லயும் கார்லயும் வந்து நமக்கு பிஸ்கட்டும் பிரெட்டும் தூக்கி போட்டவங்க யாருன்னு நமக்கு தெரியும். ஆனா நேத்து பெருமழையில 9 மணி நேரமா முதலமைச்சர் ஒவ்வொரு பாதிப்புக்குள்ளான இடத்திலையும் போய் நின்னு நிவாரண பணியில ஈடுபட்டு இருக்காரு. இன்னைக்கும் நிக்கிறாரு. ஒவ்வொரு தொகுதியோட எம்எல்ஏவும் அந்தந்த தொகுதிக்கு போய் நின்னு வேலை பார்த்தாங்க, பார்த்துட்டும் இருக்காங்க. நேத்து திமுக அரசு செஞ்ச இந்த பணிகளோட பலனை தான் இன்னைக்கு நாம கண்ணு முன்னாடி பாக்குறோம். தமிழக பாஜகவுடைய மாநில பொருளாளர் எஸ்.ஆர். சேகர் குஜராத் வெள்ளத்துல மக்கள் பரிதவிச்சிட்டு நிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பழைய போட்டோவை போட்டு இதுதான் சென்னையின் இன்றைய நிலவரம்னு கம்பு சுத்திட்டு இருக்காரு. ஒரு பிரபல செய்தி ஊடகம் 9 மணி நேரமா வெள்ளத்துல களப்பணியில இருக்கிற முதலமைச்சரை ஓய்வறியா முதல்வர்னு பாராட்டினதுக்கு சுமந்த்ராமன்கிற அரசியல் விமர்சகர் வயிறு எறிஞ்சு திட்டிட்டு இருக்காரு. சென்னைக்குன்னு ஒரு இயல்பு இருக்குங்க. அதோட வரலாற்றுல இந்த மாதிரி பல முறை இயற்கை சீற்றத்துல பாதிக்கப்பட்டு இருக்கு. ஆனா ஒவ்வொரு முறையும் நெஞ்சுரத்தோட அதோட மக்கள் திரும்பி மீண்டு வந்திருக்காங்க. அதுக்கு ஒரு திறமையான அரசு நிர்வாகம் ரொம்ப அவசியங்கிறத தான் இப்போதைய திமுக அரசு மீண்டும் நிரூபிச்சிருக்கு.